ஹலோ கைஸ், இந்த வீட்டில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கெப்பாசிட்டர் எப்படி கரெக்டாக ப்ளேஸ் பண்ணி பிசி போர்டில் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கெப்பாசிட்டரில் பார்த்தீங்கன்னா மைனஸ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் வந்து கெப்பாசிட்டரோட மைனஸ் பாயிண்ட். ஸோ லீடு லென்த்தாக இருந்தால் அது வந்து கெப்பாசிட்டருடைய ப்ளஸ் பாயிண்ட். ஸோ அதேமாரி பிளாக் சைடில் இருந்தாலையும் அது வந்து கெப்பாசிட்டருடைய ப்ளஸ் பாயிண்ட். இந்த மாதிரி மைனஸ் சிம்பிள் கரெக்ட். இந்த கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா 50 வோல்ட் 1000 மைக்ரோ ஃபேரட். கெப்பாசிட்டரோட யூனிட்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபேரட்லேருந்து தான் சொல்லுவோம். வாங்க பிசி போர்டில் எப்படி இன்சர்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். கெப்பாசிட்டரோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா பிசி போர்டில் சி. ஸோ இந்த பிசி போர்டில் சின்னு எங்கே இருக்கோ அந்த இடத்துல வந்து ப்ளஸ் மைனஸ் பொலாரிட்டி பார்த்து நம்ம வந்து கரெக்டாக இன்சர்ட் பண்ணணும். கெப்பாசிட்டர்னால் தமிழில் வந்து மின்தேக்கின்னு அர்த்தம். கெப்பாசிட்டர்னால் என்ன, கெப்பாசிட்டரோட யூசேஜ், கெப்பாசிட்டருடைய அப்ளிகேஷன்ஸ் இது எல்லாமே ஆல்ரெடி நான் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனையும் தரேன். உங்களுக்கு எதுனா டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சிஎஸ் டெக்னாலஜி வேர்ல்டு யூடியூப் சேனலை லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். அந்த கெப்பாசிட்டர் பேக் சைடில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ளக்ஸ் ஊற்றிட்டு ப்ராப்பராக வந்து சால்டர் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது ப்ராப்பராக எப்படி சால்டர் பண்ணுறதுன்ட்டு நான் அடுத்தடுத்த ஒரு வீடியோக்குள்ளே வந்து அப்லோடு பண்ணுறேன். சால்ட்ரிங் பண்ணி முடிச்சுட்டு ஃபைனலியாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து லீடை வந்து ப்ராப்பராக கட் பண்ணிடணும். இந்த பிசி போர்டில் நம்ம வந்து 3 கெப்பாசிட்டர் வந்து இன்சர்ட் பண்ணி சால்டர் பண்ணியிருக்கோங்க. ஃபைனலி நம்ம கெப்பாசிட்டர் வந்துன்னு பிசி போர்டில் இன்சர்ட் பண்ணி சால்டர் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.